நியூ தமிழ் டெக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆலில் போட்டுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ ஒன்றுக்கொன்னே உங்களுக்கு அப்டேட்டாக வந்துடும். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எப்படி சவுண்ட் எஃபெக்ட்டோட எப்படி வீடியோ எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் சவுண்ட் எஃபெக்ட்டோட எப்படி நம்ம எடிட் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கைன்மாஸ்டர் ஆப் வேணும். கைன்மாஸ்டர் ஆப் மூலிமா தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ கைன்மாஸ்டர் நியூ வெர்ஷன் இருக்குது. அந்த வெர்ஷனை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க காய்ஸ். கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகட்டும். ஓப்பன் ஆனோடனே கிரெடிட் நியூன்னு கொடுத்துக்கோங்க. கிரெடிட் நியூன்னு கொடுத்துட்டு இதில் வந்து 16:9 கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து வீடியோவை நம்ம பேக் வந்துடுவேன் பாருங்கள், கீழே மேலே பாருங்கள் மீடியான்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எந்த வீடியோவை நீங்கள் ஸ்டேட்டஸாக வைக்க போகிறீங்களோ அந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இப்போ இந்த வீடியோ வைக்கிறேன், 15 செகண்ட் தான் இருக்குது. இந்த வீடியோ வைக்க போகிறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து இதோட இந்த வீடியோ வந்து கிளிப்பு வந்து இங்கிலீஷில் இருக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த கிளிப்பு இங்கிலீஷில் இருக்கிறதுனால நான் இதை எக்ஸ்ட்ரா ஆடியோ கொடுத்து அந்த ஆடியோவை மட்டும் ஒன்று டெலிட் பண்ணிக்கிறேன். நான் வேறு ஆடியோவை செட் பண்ண போகிறேன். இப்போ வந்து நீங்கள் இப்போ இந்த கிளிப்பை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கிளிப்பை கிளிக் பண்ணிட்டு இங்கேருந்து மேலேருந்து கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே இந்த ஆடியோ வந்துடும். இந்த ஆடியோ எனக்கு தேவையில்லை, இந்த ஆடியோவை நான் டெலிட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு டெலிட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டெலிட் ஆகிடுச்சு. அடுத்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து இப்போ நான் 2 ஆடியோ ஆட் பண்ண போகிறேன். அதனால் எந்த சீன்லேருந்து அந்த வீடியோ வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்க போகிறேன் நான் இப்பயே. அதனால் இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ அந்த இதில் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுலேருந்து இந்த சீன்லேருந்து ஸ்ப்ளிட் பண்ணுறேன். மேலே பாருங்கள் கட்டுற மாதிரி இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஸ்ப்ளிட்டுன்னு இருக்குது பாருங்கள், 3ஆவதா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆடியோ ஆட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் ஆடியோன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த ஃபோல்டரில் இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை சூஸ் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஆடியோவோ அந்த ஆடியோவை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஆடியோவும் ஆட் பண்ணணும், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அந்த வீடியோவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் இதை. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறத இதை சுருக்கிக்குவோம். ஃபுல்லாக சுருக்கிக்கிட்டு கரெக்டாக அந்த வீடியோவுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கும். அதேமாதிரி இதை வந்து கரெக்டாக எந்த இடத்துல வருமோ அந்த செகண்ட் கிளிப்பில் வந்து சேர்த்து வச்சுக்குவோம். அதுக்கு நேராக கரெக்டாக அலைன் பண்ணிக்கோங்க. அலைன் பண்ணால் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அலைன் பண்ணி வச்சுட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு ப்ளே பண்ணி பார்ப்போம். நான் சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், ஆடியோட சவுண்டு கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், இல்லைனா சவுண்டு அதிகமாக வர மாதிரி இருக்கும். குறைச்சிட்டு ப்ளே பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நவுத்தணும், லைட்டாக நவுத்திட்டு பாருங்கள். இப்போ கரெக்டாக இந்த கிளிப்புக்கு இது வந்து இந்த கிளிப்பில் கரெக்டாக இது ஆகணும். அதேமாதிரி நம்ம இப்போ லைட்டாக ப்ளே பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து கரெக்டாக ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம வந்து சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்க போகிறோம். மறுபடியும் ஒரு ஆடியோ ஃபைலுக்கு போய்ட்டு சவுண்ட் எஃபெக்ட் வந்து நம்ம இந்த இடத்துல தான் கொடுக்க போகிறோம். எந்த இடத்துல சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்கணுமோ அந்த இடத்த செகண்ட் கரெக்டாக நீங்கள் வச்சுட்டு சும்மா கரெக்டாக அந்த இடத்துலேருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதை கரெக்டாக அந்த ஆடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு சவுண்ட் எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாம். சவுண்ட் எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு நான் சவுண்ட் எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே சவுண்ட் எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அதேமாதிரி ஃபோட்டோலேருந்து எடுத்து கரெக்டாக கொஞ்சம் இது ஸ்லோ பண்ணிக்கோங்க. இதுக்கும் நடுவால் கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து இப்போ நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நம்ம இது கொடுக்க போகிறோம். என்னென்னா, இப்போ வந்து இந்த வாய்ஸ் வந்து நம்ம நிறைய பேர் பேசுகிற மாதிரி கொடுக்க போகிறோம். வாய்ஸ் கொஞ்சம் பாடுற மாதிரி அவங்க கொடுக்குற மாதிரி. அதுக்காக இப்போ இதில் வந்து இந்த ஆடியோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டே இருக்க பாருங்கள், இந்த பாக்ஸ் மாதிரி போட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து எந்த இது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச எஃபெக்ட் வேணால் செட் பண்ணிக்கோங்க. நான் எக்கோ கொடுத்துட்றேன், எக்கோ ரூம் அப்படின்னு கொடுத்து அதை கொடுத்துட்றேன். எக்கோ கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த ஆடியோவை கொஞ்சம் ஒரு 20 அல்லது 30க்கு நான் செட் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதோட சவுண்டையும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெடியூஸ் பண்ணிவிட்டு
20 அல்லது 20 கொடுத்துக்கோங்க. நான் 20 கொடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இதை ப்ளே பண்ணி பார்ப்போம். ப்ளே பண்ணி பார்த்துட்டு சவுண்ட் எஃபெக்டோட மாறும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கரெக்டாக வருது. அதுக்கடுத்து இப்போ என்ன பண்ணுறேன், இதுக்கு இந்த வீடியோவுக்கு ஃபில்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் ஆட் பண்ணுறதுக்கு லேயரை கிளிக் பண்ணிக்கோங்க. லேயரை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் கொடுத்துக்கோங்க. எஃபெக்ட் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள் ஆட்டோ ஹெச்டிஆர்னு இருக்குது. இந்த வீடியோ கிளிப்பு கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருக்கனால அதனால் நான் ஆடியோ ஹெச்டிஆர் கொடுத்துக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆடியோ ஹெச்டிஆர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட் ஆகிக்கும். ஆட் ஆன பின்னாடி ஓகே கொடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் எப்படி இது பண்ணணுன்னா, இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த ஸ்டோர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோர் மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள் எஃப்எக்ஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பாருங்கள், அப்படியே கீழே இங்கே பாருங்கள் கலர்னு இருக்குது 3ஆவதுல. கலர் கொடுத்துக்கோங்க. கலர் கொடுத்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஹெச்டிஆர்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கொடுத்துட்டு இங்கே இன்ஸ்டால் கொடுத்துருங்க. இன்ஸ்டால் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆட் ஆயிரும் எஃபெக்ட்டில். அதுக்கடுத்து இந்த எஃபெக்ட்டை வந்து நான் ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணிக்கிறேன். தெரியுமா, ஃபுல் ஸ்க்ரீனாக வச்சுருந்தா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபுல் கிளிப்லேயும் நான் அந்த எஃபெக்ட் வச்சுக்கிறேன். ஓகேங்களா, அந்த எஃபெக்ட் கரெக்டாக ஃபுல் கிளிப்லேயும் வச்சுருங்க. வச்சுட்டு ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் இந்த சாங்கெலாம் கட் பண்ணிடுறேன். இதோட சாங்கை கட் பண்ணுறதுக்கு இப்போ நான் இந்த சாங் கிளிப்பை விட்டு ரொம்ப தூரம் போதில்லை, கிளிப்பில் விட அதிகமாக இருக்குல்ல, அதனால் அதை கட் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள் ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட்னு இருக்குது. இது வந்து நம்ம இப்போ வந்து ரைட் சைடு தான் கட் பண்ண போகிறோம். அதனால் ட்ரிம் டு ரைட் சைட் ப்ளே ஹெட்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஓகே கரெக்டாயிரும். அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். முதல்ல இந்த வீடியோக்கும் இப்போ இந்த ஃபில்டர் ஆட் பண்ணோன்னு பாருங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. இப்படி தான் கைஸ் இந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்டோட நம்ம வீடியோ மேக் பண்ணணும். இதை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் கொடுத்துருவோம். இதை எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் எப்படி வேணால் மேக் பண்ணலாம். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மேக் பண்ணுறேன். இப்படி தான் கைஸ் நம்ம சவுண்ட் எஃபெக்ட்லாம் ஆட் பண்ணணும். இதோட சவுண்டோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். இப்போ இந்த வீடியோ எக்ஸ்போர்ட் பண்ணி பார்ப்போம். எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. இப்போ மினிமைஸ் பண்ணிவிட்டேன். எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு கைஸ். இப்போ பாருங்கள், இதை ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த வீடியோ. இப்போ பாருங்கள் அந்த வீடியோ முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் அந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது நிறையா. இப்படி தான் கைஸ் நம்ம எடிட் பண்ணோம்.